ஹலோ வணக்கம் கேனடியன் தமிழ் ஷெஃப் வியூவர்ஸ். சரி, இன்னைக்கு நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஒரு ஸ்பெஷலான ஐட்டம், ஒரு இட்டாலியனும் சவுத் இண்டியனும் ஒரு ஃபியூஷன் குசின் நாங்கள் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெப்பர் சிக்கன் பாஸ்தா தான். அது ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு சீக்கிரமாக பண்ண போகிறோம். வாங்க கிச்சனில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், பெப்பர் சிக்கன் பாஸ்தாவுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். ஒரு அரை வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக வெட்டிக்கோங்க, அரை தக்காளி இந்த மாதிரி பொடிசாக வெட்டிக்கோங்க, ஒரு 50 கிராம் சிக்கன் இந்த மாதிரி நீட்டமாக வெட்டிக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி கொஞ்சம் கார்னிஷ்க்கு லாஸ்ட்டில் போடுறதுக்கு, அப்புறம் சால்ட்டு பெப்பர் தேவையான அளவு. சரி வியூவர்ஸ், பெப்பர் சிக்கன் பாஸ்தாவுக்கு வேறு தேவையான பொருள் ஆயில் உங்களுக்கு தேவையான அளவு. அப்புறம் பாஸ்தா நான் இப்போ ஒரு ஆளுக்கு பண்ணுறதுனால ஒரு 50 கிராம் எடுத்துருக்கேன். இது நல்லா சூடான தண்ணியில் கொஞ்சம் சால்ட்டு ஆயில் போட்டு நீங்கள் பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இது பெப்பர் சிக்கன் மசாலா. இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், தனியா, அப்புறம் மிளகு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். சரி வாங்க நம்ம கிச்சனுக்கு போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெப்பர் சிக்கன் பாஸ்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேன் வச்சுட்டேன், பேன் சூடாகிடுச்சு. இப்போ ஆயில் ஊற்றிட்டேன், இப்போ ஆனியன்ஸ் போடுறேன். இந்த வெங்காயம் வளர்க்கணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. தக்காளி போடுங்க. சிக்கனை இதோட சேர்த்து போட்டுருங்க. மசாலாவில் கொஞ்சம் சால்ட் இறங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணுங்கள், சிக்கன் குக் ஆகிற அளவுக்கு. சரி, இது ஸ்லோ ஃபயரில் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாஸ்தாவை ஃபஸ்ட்டு டாஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் மசாலா தூவி இறக்கிடுங்க. உங்களுக்கு தேவையான அளவு கன்சிஸ்டன்சி எப்படி சாஸியாக வேணும் அப்படி சில பேர் விரும்புவாங்க. அப்படி வேணும்னா அப்படி கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்குவாங்க. நல்லா ட்ரையாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் இந்த அளவே போதும். இதில் பாஸ்தா நான் போட்டுருவேன். நான் முன்னாடியே சொல்லியிருந்தால அந்த மசாலாவை லைட்டாக தூவி லைட்டாக அப்படியே டாஸ் பண்ணுவேன். கொத்தமல்லி இதிலே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, அந்த சாஸும் பாஸ்தாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. சரி வாங்க, பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி எங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஷெஃப் லத்தீஃப் இது டேஸ்ட் பண்ணுவார். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். பாய். ஹலோ வணக்கம் கேனடியன் தமிழ் ஷெஃப் வியூவர்ஸ். நான் உங்கள் ஷெஃப் லத்தீஃப். இன்னைக்கு நம்ம கிச்சனில் நம்ம ஷெஃப் சங்கர் ஒரு அட்டகாசமான ஒரு ஃபியூஷன் குக்கிங் தான் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன் பாஸ்தா. இட்டாலியையும் நம்ம தமிழ்நாட்டையும் சேர்த்து பின்னி கடல் எடுத்துருக்காரு. ஒரு சூப்பரான டிஷ்ஷு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? ஸ்மெல்லு செம்மையா இருக்குங்க.
இட்டாலியன் பாஸ்தாவோட டெக்ஸ்சரும் ரெண்டும் மிங்கிளாக சாப்பிடும்போது அட்டகாசமா இருக்கு. ரெசிபி அப்படியே நீங்க வீட்டில் சொல்லி கொடுத்த மாதிரியே செஞ்சு பாருங்க, சூப்பரா வந்து வரும். ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோல கண்டிப்பா நான் உங்களுக்கு சந்திக்கிறோம். நீங்க எப்பவுமே கனடியன் தமிழ் ஷெஃப் வியூவர்ஸோட சேனலோட இணைஞ்சிருங்க. அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஷெஃப் லத்தீஃப். பாய்.